ஃப்ரெண்ட்ஸ் குட் மார்னிங். குட் மார்னிங் சொல்ல முடியாது, குட் ஆஃப்டர்நூன். மணி இப்போது டைம் 12:30 ஆகுது. வெல்கம் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்துட்டு வெறும் எம்டி, பிகாஸ் நோ குக்கிங். என்னம்மா இருங்க, அவன் டிவி ஏதோ மாற்ற சொல்கிறான். கொண்டா, என்ன வைக்க கண்ணு? யாத்திரிக்கு கண்ணு ஏய்யா ஏய்யா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னை பேசவே விடலை. ஆக்சுவலாக ரைம்ஸ் வைக்க சொன்னால் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஃப் இயர்லி லீவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, போத் ஆஃப் ரெண்டு பேருக்குமே. ஸோ வி ஹேவ் பிளான் டு மூவ் சென்னை. ஸோ சென்னையில் வந்துட்டு எங்கள் சிஸ்டர் இருக்காங்க. ஸோ அவங்கள பார்க்கறதுக்காக போகலாம். ஒரு 1 வீக் அங்கே பிளான் பண்ணியிருக்கேன். வீடு பாருங்கள், இன்னும் ஃபுல்லாக அந்த ஹாலிடேஸ் முடிகிற வரைக்கும் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நோ குக்கிங். ஸோ க்ளீன் கிச்சன் மெயின்டைன் பண்ணிவிட்டு அப்படியே பேக்கப் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ இங்கே வெசல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து செட்டில் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா மாடியில் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பேக்கிங் எல்லாம் ஓவர். பேக் பண்ணியாச்சு. நான் மார்னிங் அப்பா நீட் பண்ணி வச்சுருந்தேன், ஃபுல்லாக கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இதுக்கு வந்துட்டு நான் ரீசெண்டாக வந்து இப்போது அமேசானில், ரீசெண்ட்டுங்கிறத விட எஸ்டர்டே தான் கரெக்டாக எனக்கு டெலிவரி ஆகுது. ஃபார் தி இன்ட்ரப்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆச்சுன்னா தம்பி எதாவது சொன்னேன் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக நாங்கள் ஒரு வெட்டிங் போயிருந்தோம், பிரதரோட வெட்டிங்கு. ஸோ அண்ணி வந்து ஹேண்ட்பேக் வச்சுருந்தாங்க, அது பார்த்தேன், ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ எங்கே ஆர்டர் பண்ணிங்கன்னு கேட்டேன். அவங்க அமேசான்லன்னு சொன்னாங்க. ஸோ அவங்கக்கிட்ட லிங்க் வாங்கிட்டு நான் ஆர்டர் போட்டேன். ஆக்சுவலாக 2 பீஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு ஒன்று, சிஸ்டருக்கு ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஒன்று வந்துட்டு சாண்டல், இது வந்து பிளாக்கு. ஸோ அவளுக்கு வந்துட்டு அந்த கலர் பிடிக்கலன்னு சொல்லிட்டா, அதனால் அவளுக்கு ரிட்டன் பண்ணி அவளுக்கு வேறு ஆர்டர் போட்டு கொடுத்தாச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் பார்த்திங்கன்னா 3 லேயர்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கேன் நான். நிறையா டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்காதான், அவங்க கூட ப்ராப்பராக கனெக்ட் பண்ண முடியல. இதில் ஆக்சுவலாக வந்துட்டு 3 லேயர்ஸ் இருக்குது. இங்கே வந்து நம்ம காயின் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஜிப் இருக்குது. இங்கே வந்து நம்ம மிடில் ஒன்று வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த லாஸ்ட் ஒரு ரேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம மொபைல்லாம் வச்சுக்கிற மாதிரி 2 கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, ரொம்ப கேண்டியாக இருக்குது. அப்புறமா இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இது பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம லாங்காகவும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ இது வேணாம் அப்படின்னா இதை கலட்டி வச்சிடலாம், வச்சுட்டு இந்த மாதிரி ஷார்ட்டாகவும் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நம்ம ஷார்ட்டாகவும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். பேக் சைடும் ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. இதோட பிராண்ட் நேம் வந்துட்டு ஐ டிஃபைன் யூ. ஸோ நீங்கள் அமேசானில் வந்துட்டு அந்த சர்ச் பாக்ஸில் வந்து ஐ டிஃபைன் யூன்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் வருது. ஸோ நாட் ஓன்லி திஸ் மாடல், இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. அது மாதிரி ப்ரைஸுமே நிறைய வேரியேஷன் இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக 1076 rupees ஒரு பேகு. ஸோ இதுலேயே வந்துட்டு நிறைய உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பேபேக் ஆப்ஷன் நிறைய போட்டிருக்காங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் அப்படியே கிளம்பிகிட்டே இருக்கோம் இப்போது. ஸோ குழந்தைங்களுக்கு இப்போது லஞ்சு கீழே தான் இன்றைக்கி ப்ரிப்ரேஷன் ஃபுல்லாக அம்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு அப்படியே நைட்டு கிளம்பணும். மேபி நான் அந்த வீடியோ ஊருக்கு போயிட்டு வந்து தான் போஸ்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஈவினிங் ஆயாச்சு. ஸோ லஞ்செல்லாம் கீழேயே சாப்பிட்டுட்டோம். சாரி, வீடியோ எடுக்க முடியல. இப்போ குழந்தைங்க தம்பி தூங்கி எழுந்தாச்சு, 2 பேரும் கீழே இருக்காங்க. ஸோ அப்போது அப்படியே நான் 1 by 1 ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேக்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இன்னொரு பேக்கு ஸ்நாக்ஸு, அருப்புக்கோட்டை ஸ்பெஷல் முனியாண்டி முனியாண்டி மிட்டாய் கடை. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் அங்கே வாங்கிட்டு போனேன். இங்கே பாருங்கள், என் பொண்ணை பாருங்கள், டாய்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கா. ஆக்சுவலாக அங்கே பீச்சுக்கு போகலான்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் அந்த பீச் டாய்ஸ்லாம் அங்கே விளையாடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கா. இங்கே தம்பி கொஞ்சம் டைப்பர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி டாய்லெட்டரி யூனிட்ஸ்லாம் இந்த மாதிரி தனியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா, ஈவன் நம்ம ரிலேஷன் வீடாக இருந்தால் கூட நம்ம அங்கே போய் தேட தேவையில்லை. ஷாம்பு கொடுங்க, பேஸ்ட் கொடுங்க, சோப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் தேட தேவையில்லை. ஸோ அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணுவோம், அவங்க ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு ஒத்துக்குமா என்னங்கிறது தெரியாது. அதனால் நான் எப்போவுமே கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக தான் போவேன். ஸோ இங்கே பாப்பாவுக்கு தேவையான சோப்பு, எங்களுக்கு தேவையானது, அது மாதிரி ப்ரஷ்ஷு, என்னோடய ஃபேஸ் வாஷு, பேஸ்ட்டு, ஷாம்பு, பாப்பா கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் இது வந்து டால்கம் பவுடர்,
தம்பிக்கு வந்துட்டு எப்போவுமே ஹிமாலயா, அவங்க வீட்டில் வந்து குட்டி குழந்தைலாம் இல்லை, அதனால் கண்டிப்பாக அந்த பேபி பவுட்ரு இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் நான் அதையும் எடுத்துப்பேன். அது மாதிரி அவனுக்கு யூஸ் பண்ணுற பஃப் வந்துட்டு நம்ம தனியாக யூஸ் பண்ணோம் இல்லையா, ஸோ நான் அந்த பஃப் பாக்ஸ் அப்படியே எடுத்துப்பேன் நான். அப்புறம் கொஞ்சம் மெடிசன்ஸ், எப்போவுமே இந்த கோல்டுக்கு சிரப்பு, கோல்டு ஃபீவர் இந்த 3 சிரப் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதையும் அதில் எடுத்து வச்சுருவேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மேக்கப் ஐட்டம்லாம் சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் ஒரு பேசிக்கான மேக்கப் ஐட்டம்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இருங்க உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக்கானது. நான் இப்போ வெட்டிங் அந்த மாதிரி போனால் காம்பேக்ட்டு அந்த மாதிரி கொண்டு போகலாம். ஃபவுண்டேஷன்ஸ் இந்த மாதிரில இது தானே வெக்கேஷன் தானே போகிறதுனால சும்மா ஒரு பேசிக்காக ஒரு மாய்ஸ்சரைசர் க்ரீமு. இது வந்து லிப்ஸ்டிக்லாம் இல்லை, இது ஒரு அந்த லிப் பாம் மாதிரி பேபி லிப்ஸில். அப்புறம் ஒயிட் சாண்டு, இது வந்து நம்ம அம்பர் வைப்போம் இல்லையா அது. அப்புறம் டேஸில் சாரி இருங்க ஒரு நிமிஷம் எனக்கே மறந்துடுச்சு, சாரி லாக்மி ஐகானிக்கு. அப்புறமா அந்த ஐ ப்ரஷ்ஷு. அப்புறம் எனக்கு வந்து என் ஹேரு கொஞ்சம் கர்லி ஹேரு, ஸோ என்னோடய சீப்பு தான் எனக்கு வந்துட்டு செட் ஆகும். அதனால் நான் என்னோடது எப்போவுமே எங்கே போனாலும் எடுத்து வச்சுப்பேன். இது வந்து ஃபேஸ் ஜெல்லு, நைட்டு நம்ம போட்டுக்கிறதுக்கு. பஞ்சாராஸில் வந்து இந்த ஆலிவேரா குக்கும்பர் அந்த ஃபேஸ் ஜெல், ஸோ இதையும் அதிலேயே வச்சுப்பேன். அவ்வளோதான். பட்ஸு எனக்கு யூஸ்வலாக தேவைப்படும் எப்பயாச்சும், அதனால் நான் எப்போவுமே கொண்டு போவேன், அதையும் எடுத்து வச்சிடுறேன். அப்புறம் பிந்தி, ஸோ பாப்பாவுக்கு எனக்கு தேவையான பிந்திஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் அசசரிஸ்லாம் அதில் இருக்கும். ஸோ பாப்பாவுக்கு தேவையான அந்த பேண்ட்ஸு, எனக்கு தேவையான கிளிப்ஸு, இதெல்லாம் எல்லாமே நான் எடுத்துகிட்டு போவேன். திருப்பி நம்ம இதை செக்ரிகேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி இல்லையா, ஸோ இது பேண்ட்ஸ் எல்லாம் இதில் போய்டும், மேக்கப் இதெல்லாம் இதில் போய்டும். ஸோ டாய்லெட் ரைஸ்லாம் நம்ம திருப்பி ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்தால் நம்ம இதிலே பேக் பண்ணி நீட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். அதனால் அப்படி எடுத்துகிட்டு வந்தேன். ஹேண்ட்பேக்கில் வந்துட்டு ரொம்ப ஹெவியெல்லாம் வைக்கலை, ஸோ இது எல்லாமே லக்கேஜ்லேயே போட்டுருவேன். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி நான் இந்த ப்ளாக் வந்துட்டு அங்கே சிஸ்டர் வீட்டில் ரீச் ஆகிற வரைக்கும் கண்டினியூ பண்ணுவேன். ஸோ கண்டினியூ பண்ணால் என்னென்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகணுங்கிறது உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், ஓகேவா? அப்படியே நான் உங்களுக்கு ப்ளாக் போடுறேன். பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஒரே பேக்கில் அடக்கியாச்சு. ஸோ நம்ம இப்போ முக்கியமான நம்மளோட டிக்வெட்ஸு, கேஷஸ் அந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு வாட்டர் பாட்டில் இதை மட்டும் நீங்கள் ஹேண்ட் லக்கேஜாக வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு லக்கேஜில் போயிடும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அவள் கொஞ்சம் குளியல் பொடி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா, அங்கே வந்துட்டு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அதனால் நான் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறேன். ஸோ ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன் பார்த்திங்களா, அந்த இது தான். ஸோ ரோஸ் மட்டும் வாங்கிட்டு போகிறேன், மற்றபடி எல்லா ஐட்டம்ஸும் இதில் இருக்குது. ஸோ ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டின்னர் சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக இது பண்ணலை, ஹோட்டல்லேருந்து இட்லி வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இப்போது கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிட்டு இருக்க முடியாது, அதனால் ஹோட்டலில் இட்லி வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை தம்பிக்கு ஊட்ட போகிறேன். ஊட்டிட்டு கிளம்புறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக நான் கிளிப்பிங்ஸ் எடுக்க முடிஞ்சால் காட்டுறேன். ஸோ நீங்களும் உங்களோட ஹாலிடேஸை எப்படி என்ஜாய் பண்ணுங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், we are ஆல்மோஸ்ட் கிளம்பிட்டோம். ஸோ அக்ஷதாவோட அவுட்லுக் இப்படி தான் இருக்குது. அவள் குடும்பியை மட்டும் கொஞ்சம் பாருங்கள், ஹவு ஸ்டைலிங் திஸ். ஸோ சும்மா ட்ரை பண்ணோம். we are watching குக் வித் கோமாளி. செம்ம ஃபன் ஷோ, ரொம்ப பிடிக்கும். அண்ட் கிருத்வி ஆல்சோ he is repairing his vehicle. கிருத்வி என்ன பண்ணுற? ஸோ அவனுக்கு இப்போது டைப்பர் மட்டும் போட்டுட்டு ஸ்வெட்டர்லாம் ரெடி பண்ணிட்டா கிளம்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எப்போவுமே நம்ம வந்துட்டு கேமரா கேப்சர் பண்ணிட்டு எப்போவுமே வந்துட்டு நம்ம ஒரு அவுட்டிங்கோ இல்லை லாங் டூர் அது மாதிரி போகிறப்ப உங்களோட இஷ்ட தெய்வமோ இல்லை குல தெய்வத்துக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு காணிக்க மாதிரி, அதாவது எங்களுக்கு இந்த ட்ரிப்பு வந்துட்டு நம்ம நல்லபடியாக காலையில் போயிட்டு ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி நீங்கள் ஒரு காணிக்க வச்சுட்டு போங்க. ட்ரஸ்ட் இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ்ங்க. சாமி மேலே நம்ம ஒரு நம்பிக்கை வச்சு இது செய்கிற எந்த விஷயமே வந்துட்டு வீண் போகாது. ஸோ நான் எப்போவுமே வந்துட்டு குலதெய்வம், பிள்ளையார் எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸோ அதனால் நான் இங்கே வந்து வச்சுட்டு போவேன். ஸோ திருப்பி வந்துட்டு இதை நம்ம நெக்ஸ்ட் டைம் கோவிலுக்கு போவோம் இல்லையா, அப்போ வந்து இந்த காணிக்கையை வந்துட்டு நம்ம அங்கேயே கொண்டு போய் டெபாசிட் பண்ணிடுவேன். அப்புறம் ஒரு லெமனும் எப்போவுமே வந்துட்டு ஹேண்ட்பேக்கில் வச்சுக்குவேன். அது வந்து 2 பர்பஸ். ஒன்று வந்துட்டு சேஃபுக்கு, இன்னொன்று நமக்கு வாமிட் சென்சேஷன் அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ ஹேண்ட்பேக்கில் எப்போவுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் நாங்கள் கிளம்ப போகிறோம். ஓகே, பை பார்க்கலாம். அப்படியே உங்களுக்கு வ்ளாக் வந்து கண்டினியூ ஆகும். இப்போது நான் சென்னை ரீச் ஆகிட்டேன். ஸ்லீப்பர் பஸ்ஸில் தான், இங்கே அம்மன் ட்ராவல்ஸில் தான் புக் பண்ணி போனேன்.
ஸோ தச்செல்லாம் எழுந்து பார்த்தேன்னா தாம்பரம் வந்திருந்தது. அப்படியே எழுந்து உட்காந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். இது வந்து கிண்டி அந்த கத்திப்பாறை பிரிட்ஜு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு. நான் மேரேஜ் முன்னாடி சென்னையில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் கூட ஸ்ரீபெரும்புதூரில் தான் ஒரு 4-5 இயர்ஸ் இருந்தேன்னா எனக்கு இதெல்லாம் பார்க்க எனக்கு அந்த இன்சிடென்ட்ஸ் தான் ஞாபகம் வந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அப்படியே போயிட்டே இருந்தோம். வந்துருச்சு கொஞ்சம் நேரத்தில். இப்போ வந்தாச்சு சிஸ்டர் வீட்டுக்கு. இதான் சிஸ்டர் பொண்ணு. ஸோ பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. கிருத்திரி குட்டி எல்லோரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருந்தோம். பூரியும் கிழங்கும் சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ வீடியோக்காக எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே எங்கள் ஊரோட ஸ்பெஷல் ஃபேவரட்னால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து சீவல் சொல்லுவாங்க. இது வந்து ஒயிட்டாக இருக்கிறது வந்து சீரணி, அப்புறமா அந்த கடலை உருண்டை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஈவினிங் ஆயாச்சு. ஸோ உங்கள் ரெடில்ஸில் வந்து ரேவதி ஸ்டோர்ஸ் இருந்ததா அங்கே சும்மா ஒரு விண்டோ ஷாப்பிங் மாதிரி போகலாமே குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிருந்தோம். அழகாக இருந்துச்சு, நல்லா பார்க்கறதுக்கு எல்லாமே அழகாக இருந்தது. நல்லா கிறிஸ்மஸ் செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ பார்த்திங்கன்னா கீழெல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் மேலே வந்தோம். இங்கே குழந்தைங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் டாய் செக்ஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து மேலே டாப் ஃப்ளோரில் இந்த கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பட் நான் ஒன்றும் பெருசாக பர்ச்சேஸ் பண்ணல. ஏன்னா அங்கேருந்து திருப்பி நம்ம லக்கேஜ் எடுத்துகிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரல. சிஸ்டர் தான் கொஞ்சம் வாங்கினாங்க. அப்படியே வாங்கிட்டு அங்கேயே கேன்டீன் இருந்தது. கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ இதோடு இன்றைக்கி இந்த விலாக் வந்து முடியுது. இன்னும் கொஞ்சம் வேறு இடத்துக்குலாம் போயிருந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் விலாகில் போடுறேன். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட வனிதா வெங்கடேஷ். பாய் பாய்.